அருமையான என்னை இன்வைட் பண்ணின என்னுடைய ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் பாஸ்டர் சாம்சன் அவர்களுக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறேன். அதே போல பாஸ்டர் ஷாத்ராக் அவர்களுக்கும் இன்னொரு ஸ்டீஃபன்சன் பாஸ்டர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த துளிர் காஸ்பல் டிவியில நீங்க தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாய் நீங்க செலவழிக்கிற, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுகிற ஒவ்வொரு நிமிஷமும் தேவனுடைய பார்வையில் அது வெளியேற பெற்றதா இருக்குது. ஒருவேளை என்னடா காலையிலேயே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சிகளும் தேவனுடைய பார்வையில அது மிகப்பெரிய விஷயமா இருக்கிறது. ஆமென். அவர் பெரியதாக பார்க்கிற தேவன். நமக்கு ஏதோ ஒரு சாதாரணமா செய்கிற ஒரு விஷயம் போல இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதை பார்க்கும் பொழுது அது சாதாரணமாய் பார்க்கிறது கிடையாது. அதற்கு ஆண்டவர் பயங்கரமான பிரதிபலனை கொடுக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேரா நம்ம கடந்து செல்வோம். செல்வதற்கு முன்பதாக ஒரே நிமிடம் மாத்திரம் நம்ம கண்களை மூடி நாம ஜெபிப்போம். கண்களை மூடி தேவனுடைய வார்த்தைக்காய் தேவன் நம்மோடு பேசும்படிக்காக அந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையிலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் சித்தமுள்ளவர்களாக நம்ம கண்களை மூடி நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போமா? Oh Jesus, we praise you Lord. நீ பெரியவா, அற்புதங்கள் செய்பவா, உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. நீ பெரியவா, அற்புதங்கள் செய்பவா, உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. You are great, you do miracles so great, there is no one else like you, there is no one else like you. Yes Lord, உம்மை போல வேற யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த உலகத்துல உம்மை போல வேற யாருமே இல்லை, வேற எந்த நபரும் இல்லை, வேற எந்த கடவுளும் இல்லை. இயேசுவை போல நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வத்தை போல வேற எந்த நபர்களும் எந்த தெய்வமும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம், எங்களோட பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். ஹalleluya. நான் இந்த நாளிலும் கூட I'm really very excited to bring you the word of God. தேவனுடைய வார்த்தையை உங்க நடுவுல நான் பகிர்ந்து கொள்வதற்கு நான் மிகவும் வாஞ்சியுள்ளவனாய் இருக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமாய் நம்மோடு கூட நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க இதை வெறும் பார்க்கிறவர்களா இருக்காதீங்க, என்னோட கூட சேர்ந்த ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்துங்க. வார்த்தைகள் வரும் பொழுது, தேவன் நம்மோடு பேசும் பொழுது நீங்க அவருக்கு ஒரு ஆமென் அப்படின்னு சொல்லி, அல்லேலூயா சொல்லி, ஆமென் கரங்களை தட்டணும்னு சொல்லி சொன்னா தோணுச்சுன்னு சொன்னா you can just clap your hands and give your praises to God. Amen. இந்த நாளிலும் கூட விசுவாசத்துல, நம்பிக்கையில நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். நம்பிக்கையினால, அதாவது தேவன் பேரில் இருக்கிற விசுவாசத்துல நாம் எடுத்து வைக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட ஆண்டவர் பார்வையில அது எவ்வளவு மிகப்பெரிய காரியமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய ரிசல்ட்டை நாம எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு விஷயத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஆமென். எபிரேயர் எழுதின நிருபத்துல புஸ்தகத்துல 11வது அதிகாரம் 31வது வசனத்துல இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதுல 11வது அதிகாரம் 31வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்க எழுதப்பட்ட அந்த வசனம், அதாவது வேதாகமத்திலேயே மிகவும் one of the most shocking verses in the Bible. வேதாகமத்துல மிகவும் நமக்கு அதிர்ச்சி தரக்கூடிய, அதிர்ச்சியாய் காணப்படுகிற வசனங்களிலே இதுவும் மிக ஒரு முக்கியமான ஒரு வசனமா இருக்கிறது. சில வசனங்கள்லாம் பார்க்கும்போது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். சில வசனங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாகும். சில வசனங்களை படிக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியோடு நம்ம இருப்போம். அப்படி சில வசனங்களை கேட்கும் பொழுது நமக்கு பயங்கர அதிர்ச்சி உண்டாகும். அதுல அந்த மாதிரியான வசனங்களில இது ஒரு முக்கியமான வசனமா இருக்கிறது. என்ன வசனம் என்று சொன்னால் நான் வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 31வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. விசுவாசத்தினால ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோட ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட
சேதம் ஆகாமல் இருந்தால், சேதம் ஆகாது இருந்தால் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இங்க ஒரு ராகாப் என்கிற ஒரு வேசியை குறித்து, ஒரு விபச்சாரியை குறித்து இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹalleluya. ராகாப் ஹார்லட், ராகாப் என்கிற ஒரு விபச்சாரி காப்பாற்றப்பட்டாள். ராகாப் என்கிற ஒரு விபச்சாரி அவள் பாதுகாக்கப்பட்டாள். ராகாப் என்கிற ஒரு விபச்சாரி அவள் தேவனுடைய கோபாக்கினியிலிருந்து விலக்கப்பட்டாள். தேவன் அதாவது ஒரு அழிவில் இருந்து அந்த ராகாப் என்கிற ஒரு வேசி காக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். She was not perished along with the disobedient people. கீழ்ப்படியாம இருக்கிற ஜனங்களோடு சேர்ந்து இவள் என்ன ஆகவில்லை, இவள் அழிக்கப்படவில்லை. ஆமென். அது மாத்திரம் அல்ல, இந்த எபிரேயர் புஸ்தகத்துல பாத்துட்டீங்கன்னு சொன்னா நமக்கு நல்லா தெரியும். அந்த முதல் 3-4 வசனங்களில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த ராகாப் அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய பெயர் அந்த இடத்துல ஒரு லிஸ்ட்ல ஆட் ஆயிருக்குது. அது எப்படிப்பட்ட லிஸ்ட்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூல்ஸ்ல நம்ம பார்க்கிறோம், நேம் எழுதுவோம், போர்ட்ல நேம் எழுதுவாங்க இல்லையா? இல்ல யாராவது ஒரு லிஸ்ட் எடுத்து யாரெல்லாம் ரொம்ப வாலு அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம் சொன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் பேரை எழுதுவாங்க. இல்ல யார் ரொம்ப பேசுவாங்க அப்படின்னா சில பேர் எழுதுவாங்க. யார் நல்லா படிப்பாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கேட்டோம்னு சொன்னா இந்த மாதிரி ஒவ்வொன்று 1 by 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேம் எழுதுவாங்க. இந்த எபிரேயர் 11வது அதிகாரத்துல ஒரு லிஸ்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிருக்கு. அந்த லிஸ்ட் என்னன்னு சொன்னா, விசுவாசத்துல வல்லவர்களா இருந்த, by faith they took an action. ஒரு விசுவாசத்தினால ஒரு காரியத்தை செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பார்த்த சில நபர்களை குறித்து இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? பாருங்க, ஆபேலுக்கு விசுவாசத்தினாலே ஆபேல், விசுவாசத்தினாலே ஏனோக், விசுவாசத்தினாலே நோவா, விசுவாசத்தினாலே இந்த ஆபிரகாம், இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாய் giants of faith, விசுவாசத்துல மிகப்பெரிய ஒரு வல்லவர்களா இருந்தார்கள். அந்த லிஸ்ட்ல நம்ம படித்துக்கொண்டே பார்க்கும் பொழுது ராகாப் அப்படின்னு மாத்திரம் போடவில்லை. ராகாப் என்கிற ஒரு வேசி, ராகாப் ஹார்லட். Hallelujah. நாம ஆண்டவருடைய கண்ணோட்டம் பாருங்க. The point of view, the viewpoint of God is always different. நம்மள போல ஆண்டவர் இல்ல. நம்மை போல நாம பார்க்கிறது போல, நாம ஒரு நபரை பார்க்கிறது போல ஆண்டவர் யாரையும் பார்க்கிறது கிடையாது. ஆண்டவருடைய கண்ணோட்டமே, ஆண்டவருடைய பார்வையே வேற மாதிரி. he is that good. ஆண்டவர் அவ்வளவு நல்லவரா இருக்கிறார். அவர் நம்மள போல இல்லாம அவர் அனைவருக்கும் அவர் நல்லவரா இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும், அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார். மழை என்பது ஆசீர்வாதத்திற்கு உண்டான ஒரு சிம்டம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு குறி அப்படின்னு சொல்லலாம், ஆசீர்வாதத்திற்கு உண்டான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஒரு காரியம்னு சொல்லலாம் இல்லையா? அவர் வசனம் என்ன, வேதம் என்ன சொல்லுங்க, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை அப்படின்னு பார்த்தா அவர் எல்லாருக்குமே நல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. வசனம் ஆமா, கண்டிப்பா ஆமா, இல்லைன்னு சொல்லல. இஸ்ரவேல் சுத்தம் இருதயம் உள்ள இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் நல்லவர் அப்படின்னு இருக்குதுதான். ஆனாலும் ஆண்டவர் அவர் எல்லாருக்கும் நல்ல தேவனா இருக்கிறார். ஆண்டவர் நீ நல்லது பண்ணா நான் நல்லது பண்ணுவேன், நீ கெட்டது பண்ணா நான் திருப்பி கெட்டது பண்ணுவேன் அப்படின்னு டைலாக் சொல்ற ஆண்டவர் கிடையாது. அவர் மிகவும் நல்ல தேவனா இருக்கிறார். சரி, இந்த ராகாப் அப்படிங்கிற ஒரு வேசி இவள் இப்படிப்பட்ட நபர்களுடைய லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டது. why and how, எப்படி நடந்தது, ஏன் நடந்துச்சு, என்ன நடந்துச்சாங்க நம்ம பார்க்க போகுது. இது எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாம் நன்றா தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் இந்த சில முக்கியமான விஷயங்களை நம்ம தியானிக்க போகிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்திலிருந்து நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால் இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, the book of Joshua chapter 2 verse 1. யோசுவாவின் புஸ்தகம் அதுல 2வது அதிகாரம் 1வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் வாசிக்கிறேன், கேளுங்க. நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமில் இருந்து வேவுக்காரராகிய 2 மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். இப்போ அந்த நாட்களில, யோசுவாவின் நாட்களில எப்படின்னா, இந்த மோசேக்கு அடுத்தது இந்த யோசுவா வருகிறார். ஜனங்களை இதுக்கு முந்தின அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கடைசி வசனங்கள்ல எழுதப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, ஜனங்கள் யோசுவாவை பார்த்து நாங்க எப்படி மோசேவை நாங்க ஏற்றுக்கொண்டோமோ
அதே போல நாங்கள் உங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்களும் எங்களுக்கு லீடரா இருக்கிறீங்க, நாங்க உங்க வார்த்தைகளை கேட்டு உங்களை நாங்க பின்பற்றோம்னு சொல்லிட்டு ஜனங்கள் யோசுவாவை ஒரு லீடராக, ஒரு நாயகனாக, ஜோஷுவா வாஸ் an appointed leader, அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாயகனாய் யோசுவா இருந்தார். சோ இப்ப இந்த யோசுவா அவனுடைய வேவுக்காரர்களில் 2 பேரை என்ன பண்றாங்க, எரிகோ நாட்டுக்கு, அந்த நாட்கள் என்ன ஆகுன்னு சொன்னா ஒரு நாடு இருப்பாங்க, அந்த நாடு வேற பக்கத்துல அந்த பார்டர் டெரிட்டரிக்கு வெளியில போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆக்கிரமித்து கொண்டு அவங்கள இன்வைட் பண்ணி அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற பொருட்களை எல்லாம் அழித்து விட்டு, ஜனங்களையும் அழித்து விட்டு அந்த நாட்டை இவங்க கைப்பற்றி விடுவார்கள். சோ அப்படிதான் அந்த ஜனங்கள் பெரியவர்களாக ஆரம்பித்தாங்க. அதே போலதான் எரிகோ அப்படிங்கிற ஒரு பட்டணத்திற்கு இந்த யோசுவா அந்த நாட்டு ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி நம்ம முன்னாடி போகலாம், எப்படி நம்ம படையெடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வேவுக்காரர்களை அந்த ஊருக்கு நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. சோ போகும் பொழுது அந்த இடத்துல யோசுவா சொல்லி அனுப்புகிறார், அந்த ஊர்ல ராகாப் அப்படிங்கிற the house of a harlot, name was Rahab. ராகாப் என்கிற ஒரு வேசியினுடைய வீட்டிற்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ நம்ம தொடர்ந்து நம்ம வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது அங்க போய் என்ன பண்றாங்க, நம்ம தொடர்ந்து 4வது வசனங்கள் 5, 6வது வசனங்கள் எல்லாம் நம்ம படிக்கும் பொழுது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த வேசியினுடைய வீட்டிற்கு இந்த 2 ஸ்பைஸ், இந்த 2 வேவுக்காரர்கள் வந்தது அந்த எரிகோ நாட்டு ராஜாவுக்கு தெரிய வந்துவிடும். சோ அவன் என்ன பண்ணுவான், அந்த ராஜா என்ன பண்ணுவான், அந்த ராஜா நீ போய் இவங்களுடைய படையில சிலர் என்ன பண்ணுவாங்க, 2 பேர் தான் அனுப்புவாங்க, நீ ராகாப் வீட்டுக்கு போ, அங்க போய் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்து அங்க 2 பேர் இங்க வேவு பார்க்க வந்திருக்கிறாங்களா, அவங்கள பார்த்து அழிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு அழித்து கொன்று விட்டுவான்னு சொல்லிட்டு 2 பேர் தான் அனுப்புவாங்க. ஆனா இங்க 2 பேர் பார்க்கும் பொழுது இந்த ராகாப் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சணல் தட்டை அப்படிங்கிற சில அந்த பொருட்களுக்குள்ள என்ன பண்ணுவா, அந்த கிராப்ஸ்குள்ள என்ன பண்ணுவா, இந்த ராகாப் இந்த 2 வாலிபர்களையும் 2 ஸ்பை யோசுவா அனுப்பி வைத்த 2 வேவுக்காரர்களையும் ஒளித்து வைத்து விடுவார். ஒளித்து வைத்து விட்டு அவங்களுடைய ராகாபனுடைய மேல் வீட்டு அறையில ஒளித்து வைத்து விட்டு இந்த எரிகோ நாட்டு ராஜா ராகாப் கிட்ட அனுப்பி கேட்பாங்க, பத்தி யாரோ 2 பேர் வந்திருக்கிறாங்க, அவங்கள பத்தி விசாரிக்கிறதுக்கு. அவங்க கிட்ட என்ன ஆன்சர் பண்ணுவா, வந்தாங்க திரும்பி போயிட்டாங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களை எஸ்கேப் பண்ணி விட்டுருவான். அந்த எரிகோ நாட்டு சோல்ஜர்ஸ் போனதற்கு அப்புறம் இந்த ராகாப் என்ன பண்ணுவா, இவங்க இந்த யோசுவா அனுப்பின 2 வேவுக்காரர்கள் தூங்குவதற்கு முன்பதாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ராகாப் என்கிற ஒரு ஹார்லட், இவங்க இந்த ராகாப் என்ன பண்ணுவாங்க, அவங்களை போய் அவங்களை சந்தித்து அவர்களிடத்துல பேசுவாங்க. இங்க நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை நமக்கு கவனிக்க வேண்டும். அது எங்க எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னா பாருங்க, 2வது யோசுவா 2வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 2-3 வசனங்களை நாம பார்க்கிறோம். அங்க அவங்க படுத்துக் கொள்வதற்கு முன்பதாகவே ராகாப் அவர்களிடத்துல ஏறி போய் 9வது வசனம், கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் பாருங்க. ஆமென். தேவனை குறித்த வெளிப்பாடு அந்த ஒரு விபச்சாரிக்கு இருந்தது. ஹalleluya. ஒரு விபச்சாரிக்கு, ஒரு வேசி, ஒரு ராகாப் என்கிற ஒரு ஸ்திரீக்கு இஸ்ரவேலின் தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு இருந்தது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு கூட நம்முடைய தேவனை குறித்த சரியான வெளிப்பாடு இல்லை. வெளிப்பாடுகள் இருக்குதா இல்லன்னு சொல்லல, ஆனா சரியான வெளிப்பாடு, தேவனை குறித்த ஒரு சரியான பார்வை அநேக ஜனங்களுக்கு இல்லை. அங்க பார்க்கிறோம் ராகாப் அப்படிங்கிற ஒரு அயல் நாட்டு ஒரு ஸ்திரீ, ஒரு அந்நியமான ஒரு ஸ்திரீக்கு இஸ்ரவேலின் தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு. என்ன வெளிப்பாடு? கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார். ஆமென். ஏன் அப்படியே சொல்றான்? அவ நம்மளுடைய யெகோவா தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை மோசே மூலமாக வழிநடத்தி வந்து எப்படி காப்பாற்றி, எப்படி ஜனங்களை விடுவித்து, செங்கடலை எப்படி பிளந்து, எப்படி அந்த ராஜாக்களை அழித்து, எப்படி தம்முடைய ஜனங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார் என்கிற அந்த சரித்திரத்தை இவள் நன்கு அறிந்தபடியினால் தேவன் மேல ஒரு நம்பிக்கை, தேவன் மேல ஒரு என்ன நம்பிக்கை, அவர்கிட்ட தேவன் ஒரு தேவன் ஒரு ஜனங்களோட இருந்தாங்கன்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு ஜனத்தோட இருப்பார் என்று சொன்னார், ஆண்டவர் ஒரு நபரோடு இருப்பார் என்று சொன்னால் கண்டிப்பா அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமென். ஹalleluya. இன்றைக்கு நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். தேவன் உங்களோடு இல்லை என்று சொல்லி எந்த காலத்துல நினைத்து விடாதீர்கள். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஆமென். ஹalleluya. சோ தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆமென். எந்த பிசாசோ, எந்த செயல்களோ, எந்த பில்லி சுனியமோ, எந்த போராட்டமோ, எந்த பலவீனமோ உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சரி, நம்ம இங்க வருவோம்.
பாருங்க, இந்த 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 11வது வசனத்தை பார்க்கும் பொழுது when we heard, பாருங்க வாசிக்கலாம். அதை கேள்விப்பட்ட போது ராகாப் சொல்லுகிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றி அந்த செங்கடலை தாண்டி கொண்டு வந்தாரோ, அந்த ராஜாக்களை அழித்தாரோ, அதை கேட்கும் பொழுது என்னாச்சுன்னு சொன்னா, அதை கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களால எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. அந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எங்க நாட்டு படைகளின் மேல எங்களுடைய நம்பிக்கை எல்லாம் என்ன ஆயிருச்சா, உருகி போயிருச்சுன்னு சொல்லிட்டு ராகாப் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் அப்படிப்பட்ட விஷயங்களிலே உங்களை நடத்துவார். ஆமென். உங்களுடைய ஆசீர்வாதங்களை பார்த்து, உங்களுடைய ஜெயங்களை பார்த்து, நான் உங்களை பார்த்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆமென். உங்களுடைய ஜெயங்களை பார்த்து, உங்களுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து, உங்களுடைய வெற்றிகளை பார்த்து அநேகர் அவர்களுடைய வேற நம்பிக்கை வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் உருகி போக கர்த்தர் செய்வார். ஆமென். அது உருகி போனது பிறகாக நம்முடைய தேவன் மேல நம்பிக்கை வைப்பதற்கு ஒரு வழியை கர்த்தர் அங்க ஆயத்தம் பண்ணுவார். ஆமென். தொடர்ந்து நம்ம வாசிக்கலாம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களால எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. முக்கியமான வார்த்தை, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு அயல் நாட்டு ஸ்திரீ, ஒரு அந்நிய ஸ்திரீ இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன? உங்களுடைய தேவனே வானத்திலும் பூமியிலும் தேவனா இருக்கிறார். ஆமென். நீங்க முடிஞ்ச கைகளை தட்டி அவருக்கு மகிமையை செலுத்துங்க, அவருக்கு நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. சோ உங்களுடைய தேவனே தேவன். அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது, இப்போதும் நான் உங்களுக்கு தயவு செய்தபடியினால் நீங்களும் என் தகப்பன் குடும்பத்துக்கும் தயவு செய்வோம் என்று கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு. நம்ம சீக்கிரமா நம்ம போகலாம், சரிங்களா? சோ இப்போ இதை நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா, நான் உங்களுக்கு இதை ஹெல்ப் பண்ணது போல, நான் உங்களுக்கு உங்களை காப்பாற்றினது போல நீங்களும் எனக்கும் எங்களுடைய தகப்பன் வீட்டாருக்கும் என்ன பண்ணுங்க, நீங்க உதவி செய்யுங்க அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க இவங்க. ராகாபுக்கு விஷயம் எல்லாம் நல்லா புரிய வந்துருச்சு. என்ன? இவங்க படையெடுக்க இங்க ஆக்கிரமித்துக்குள்ள வந்திருக்கிறாங்க, இவங்க ஊரை வேவு பார்க்க வந்திருக்கிறாங்க, கண்டிப்பா இவங்களை நம்ம இந்த ஊரை அழிச்சிருவாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ இந்த ரெண்டு ஸ்பை கிட்ட, இந்த ரெண்டு வேவுக்காரர்கள் கிட்ட என்ன சொல்றாங்க, எப்படியோ நீங்க அழிச்சிருவீங்க, எப்படியோ எங்க நாடு போயிடும், எங்களுடைய பலன் எல்லாம் போயிடும், நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுவோம். ஆனால் நான் உங்களுக்கு செய்த இந்த தயவின் படி நீங்களும் என்ன பண்ணுங்க, என்னையும் என் குடும்பத்தாரையும் என்ன பண்ணுங்க, நீங்க காப்பாற்ற வேண்டும். You need to spare. Amen. Hallelujah. So அதுதான் 11வது வசனத்துல 12வது வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அடுத்து 12, 13. சோ அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது இவங்க எல்லாம் இதெல்லாம் ஆயிடுச்சு. சோ இந்த யோசுவாவின் ஊர்ல இருந்து வந்த இஸ்ரவேல் தேசத்தாரில இருந்து வந்த அந்த வேவுக்காரர்கள் ராகாபு கிட்ட சொல்றாங்க, சரி ஒரு ஐடியா, நீ என்ன பண்ணு, உன்னுடைய வீட்டில இருந்து நல்லா கவனிங்க, முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய இடம், நீங்க உங்க வீட்டுல நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஜன்னல் வழியா ஒரு ரோப்பை என்ன பண்ணும், நீ கீழே இறக்கி விடணும். ஹல்லேலூயா. ஒரு ஸ்கார்லட் கார்ட் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சிவப்பு, வாட் இஸ் தட், என்ன அத சொல்றாங்க, ரைட், சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே கட்டி வைத்தால். இந்த வேவுக்காரர்கள் ராகாப் கிட்ட என்ன சொல்றாங்க, ஒரு அடையாளத்தை நீ வைக்க வேண்டும். என்ன அடையாளம்? நாங்க எங்க ஊர்ல இருந்து உங்க ஊரை படையெடுத்து உங்களை இந்த ஊரை அழிக்கிறதுக்கு வரும் பொழுது நாங்கள் உங்களை தொடாதபடி, உன்னையும் உன் குடும்பத்தையும் தொடாதபடிக்கு ஒரு அடையாளத்தை நீ வைக்க வேண்டும். ஆமென். எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அடையாளம். ஹல்லேலூயா. ஒரு அடையாளத்தை அங்க வைத்தார்கள். அது எப்படிப்பட்ட அடையாளம்? ஒரு சிவப்பு கயிறு, ஒரு ரெட் ரோப். ஆமென். அந்த ரோப் அப்படிங்கிற வார்த்தை, கயிறு அப்படிங்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழியில, பைபிள், ஹீப்ரூ பைபிள், எபிரேய மொழி பைபிள்ல ரோப், ஸ்கார்லட் ரோப் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு சொன்னா டிக்வா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. டிக்வா, TIQVAH, டிக்வா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த டிக்வா அப்படிங்கிற வார்த்தைக்கு நிஜமான அர்த்தம் என்னன்னு சொன்னா ஹோப், நம்பிக்கை. Amen. Hallelujah. So இந்த டிக்வா, இந்த ரோப்பை என்ன பண்ணுங்க, நீங்க இந்த ஜன்னல், இந்த ரெட் கலர் ரோப்பை, சிவப்பு கயிறை உங்க ஜன்னல் வழியா நீங்க இறக்கி விடுங்க. அதை நாங்க பார்த்து என்ன பண்ணுவோம், நாங்கள் படையெடுத்து வரும் பொழுது உங்களை நாங்க விட்டு விடுவோம், உங்களை நாங்க அழிக்காமல் காப்பாற்றி விடுவோம். உங்களை உங்க வீட்டை நாங்க தொட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஐடியாவை என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்பைஸ் ரெண்டு பேர் ராகாப் கிட்ட சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அதே
போல 21வது வசனத்துல பார்க்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ராகாபு இந்த வேவுக்காரர் கைடிங்க இந்த மலை தேசத்துக்கு போங்க, நீங்க போய் கொஞ்சம் ஒரு 3 நாள் தங்கிருங்க, அதுக்கப்புறம் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிருங்க, சோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு இல்லைன்னு போயிடுவாங்க. சோ அவங்கள தப்பிக்க வழி செய்வா. அப்புறம் சொன்ன மாதிரியே அந்த ரெட் ரோப்பை என்ன பண்ணுவா, தொங்க விட்டுருவா. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்ம அது இது வந்து உடனடியாக நடக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் அநேக விஷயங்கள் நம்ம படிக்க வேண்டும். அநேக விஷயங்கள் நீங்க தொடர்ந்து யோசுவா 2வது அதிகாரம், 3வது அதிகாரம், 4வது அதிகாரம், 5வது அதிகாரம், 6வது அதிகாரம் வரைக்கும் நீங்க படிச்சாதான் இந்த விஷயங்கள் எல்லாம் புரியும். சோ இது தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது 3வது அதிகாரத்துல யோசுவா படையெடுத்து வருகிறார். அவங்க எல்லாம் இந்த யோர்தான் நதியில அங்க ஒரு அற்புதம் நடக்கிறது. யோர்தான் நதியில இந்த பிரீஸ்ட் ஆசாரியர்கள் எல்லாம் வருகிறார்கள், அங்க ஒரு அற்புதம் நடக்கிறது. அதற்கு பிறகாக 5வது அதிகாரத்துக்கு அப்புறம் 6வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அங்க இன்னொரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன, 6 நாள் நீங்க என்ன பண்ணுங்க, சுத்தி இந்த எரிகோ கோட்டை நீங்க சுத்துங்க. 7வது நாள் மிகுந்த ஆர்ப்பரிப்போடு ஆரவாரத்தோடு நீங்க சுத்த வேண்டும். you need to blow your trumpets. உங்களுடைய எக்காலங்களை ஊதி என்ன பண்ணீங்க, நீங்க ஆர்ப்பரிச்சு 7வது நாள்ல என்ன பண்ண, நீங்க ஷவுட் பண்ணணும். ஏன்னா தேவன் இந்த பட்டணத்தை நம்மளுடைய கையில கொடுத்தார் என்று சொல்லி என்ன பண்ணணும், நீங்க ஷவுட், you need to shout. நீங்க உரத்த சத்தத்தோட, எத்தனாவது வசனம் அது, 6வது அதிகாரம் 16வது வசனம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஆர்ப்பரிகள். 7வது நாள் 7ஆம் தரம் ஆசாரியர் எக்காலங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி ஆர்ப்பரியுங்கள், பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். சோ ஆர்ப்பரிக்கிற ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். சோ இதெல்லாம் ஆயிட்டதுக்கு அப்புறம் அங்க என்ன ஆகுது, இந்த வால் ஆஃப் ஜெரிகோ, இந்த எரிகோவுடைய சுவர், அந்த வால் என்ன ஆகுது, இடிஞ்சு விழுகிறதை நாம பார்க்கிறோம். இடிஞ்சு விழுங்குறதுக்கு அப்புறம் இது என்ன பண்றாங்க, போறாங்க, இந்த நாட்டை அழிக்க போறாங்க. நல்லா கவனிங்க, 6வது அதிகாரத்துல 20வது வசனத்துல நான் வாசிக்க போறேன். நல்லா கவனிங்க. ஆமென். எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. ஆமென். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து பட்டணத்தில் இருந்த புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் பட்டய கருக்கினால் சங்காரம் பண்ணி எல்லாத்தையும் இவங்க அடிச்சு தூள் பண்ணிட்டாங்க. எல்லா ஆடு மாடு கோழி, பெரியவங்க சின்னவங்க, வயசு வித்தியாசம் பார்க்கல, பொருள் பார்க்கல, எதையும் பார்க்கல, அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. ஆயிட்டதுக்கு அப்புறம் 22வது வசனத்துல யோசுவா தேசத்தை வேவு பார்த்த 2 புருஷரையும் நோக்கி, நீங்கள் நல்லா கவனிக்கணும் பாருங்க, நம்ம விசுவாசத்துல எடுத்து வைக்கிற சின்ன ஒரு அடி, நீங்கள் நம்பிக்கையில, தேவன் மேல இருக்கிற நம்பிக்கையில, விசுவாசத்துல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்க செய்வீங்க, அந்த விஷயம் உங்களை எப்படி காப்பாற்றுகிறது என்று சொல்லி நீங்க பாருங்க. 22வது வசனத்துல, நீங்கள் அந்த வேசியின் வீட்டிலே போய் நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள். ஆமென். இதுல முதலாவது நம்ம நோட் பண்ண வேண்டியது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு அந்நிய ஸ்திரீ, ஒரு விபச்சார ஸ்திரீ, she got a promise. ஆமென். தேவனால ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார். ஆமென். ஹalleluya. இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், amen, the promise which God promised you, the covenant God made with you, உன்னோடு செய்த உடன்படிக்கை, உன்னோடு செய்த வாக்குத்தத்தங்கள், தேவன் அதை மறக்கவில்லை. அதை நீ மறந்தாலும், அது ரொம்ப நாள் ஆனாலும், ரொம்ப வருஷங்கள் ஆனாலும், உனக்கு தேவன் ஒரு உடன்படிக்கை செய்திருப்பாரு பாத்தீங்களா? தேவன் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு பாத்தீங்களா? அந்த வாக்குத்தத்தத்தை நீ மறந்தாலும் தேவன் அதை மறக்கவில்லை. ஆமென். ஹalleluya. யோசுவா கரெக்டா ஞாபகம் வச்சு, இத்தனை எல்லாம் நடந்துருச்சு, ஐயோ ஆளங்க இடிஞ்சு விழுகிற அந்த ஜெரிகோ வால் இடிஞ்சு விழுகிற பிஸியில எல்லா ஆர்ப்பரிங்கள் கத்துங்க, எல்லா ஆரவாரத்தோடு blow the trumpets அப்படி அப்படின்னு சொல்லுகிறதுல பிஸியில நான் மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு யோசுவாவுக்கு மறந்து போகல. ஆமென். அவ்வளவு பிஸியான ஒரு டைம்லையும், அவ்வளவு ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலையும் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படிக்கு யோசுவா அந்த வேவுக்காரரை பார்த்து, நீ போய் அந்த ராகாபையும் அவளுடைய வீட்டாரையும் அழைத்து கொண்டு வா. ஆமென். ஹalleluya. அடுத்த வசனங்கள் நம்ம பாருங்க போகிறோம். ஆமென். கொண்டு வாருங்கள் என்றால், அப்பொழுது வேவுக்காரரான அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாபையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்கு உள்ள யாவையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து, முக்கியமான விஷயம் 23வது வசனத்துல, அவர்களை இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பே இருக்கும்படி
பண்ணினார்கள். ஆமென், ஹalleluya. இஸ்ரவேல் ஜனத்திற்கு, இஸ்ரவேல் பாளையத்திற்கு புறம்பாக, ஆமென், அவர்கள் யோசுவா என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஸ்திரீயை, ஒரு அந்நிய நாட்டு குடும்பத்தை தன்னுடைய ஜனங்களோட சேர்த்து இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டாரு. ஆமென், ஹalleluya. ஒருவேளை அவங்க ராகாப் இருந்த இடத்தை விட்டுட்டு, ராகாப் இருந்த வீட்டை விட்டுட்டு மத்த இடத்தை அழிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அதை பண்ணல. ஆமென், அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவளுடைய வீட்டிலையும் அவங்க ஜனங்களையும் என்ன பண்ணிட்டாரு, யோசுவா அழைத்து கொண்டு வந்து விட்டார். ஆமென், ஹalleluya. Joshua brought them. ஆமென். கடைசியா நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அக்காலத்துல amen, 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 praise the Lord. Amen. So இஸ்ரவேலின் நடுவில் அவள் இந்நாள் வரைக்கும் 25வது வசனத்தை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், வாசிக்கிற பாருங்க, எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின நாட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியினால் அவளையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடே வைத்தான். அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே கூடியிருக்கிறாள். தேவ ஜனங்கள் மத்தியில அவள் குடியிருக்கிறாள். யாரு? ஒரு வேசி, ஒரு விபச்சாரி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய பார்வை வேறங்க. தேவனுடைய பார்வை வேற, நம்ம பார்க்கிறது போல இல்ல. சும்மா ஆண்டவர் ஒரு வார்த்தையை, ஒரு வசனத்தை, ஒரு கமா, ஒரு ஃபுல் ஸ்டாப் சும்மா ஆண்டவர் பைபிள்ல வைக்கல. இதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மகிமை உள்ளது, வல்லமை உள்ளது. இதுல இருக்கிற ஒவ்வொரு கமா, ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்பும் அது அவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான அனாயிண்டிங்கை கேரி பண்ணி ஒரு விஷயம். வெறும் ராகாப மட்டும் போடல, வெறும் வேசின்னு மட்டும் போடல. ராகாப் என்கிற ஒரு வேசி, ஒரு விபச்சாரி. She was saved. Rahab, a harlot, was saved. எதனால தெரியுங்களா? அவ விசுவாசத்தினால அவர்களை, அந்த வேவுக்காரரை தப்பிக்க விட்டார். விசுவாசத்தினால ஒரு சின்ன ஒரு ரோப்பு, மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு வேலை புரியாம இருந்திருக்கலாம், என்னடா இது சிவப்பு கயிறு கட்டி விட்டுருக்கிறாங்களே. இன்னைக்கு நம்ம கையில கட்டுற கயிறுல நமக்கு விடுதலை இல்லை, கால்ல கட்டுற கயிறுல நமக்கு சுகம் இல்லை. நம்ம மேல ஒரு கயிறு ஆண்டவர் போட்டிருக்கிறார், ஒரு ரெட் ரோப்பு போட்டிருக்கிறார். அது என்ன தெரியுங்களா? அது எதை சிம்பலைஸ் பண்ண தெரியுங்களா? நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். சிவப்பு நம்ம மேல போடப்பட்டிருக்கிறதுனால அது என்னது? இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். ஆமென், ஹalleluya. அந்த சிவப்பு நூல், அந்த ஹோப் என்ன தெரியுங்களா? இயேசுவின் ரத்தம் தான் அந்த ஹோப். இன்றைக்கு நீங்க இயேசுவின் ரத்தத்தினால நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் என்ன பண்ணுவோம்? ரோமர்ல, கலாத்தியர்ல நம்ம வாசிக்கிறோம், you are redeemed by the blood of Jesus Christ. Amen. நீங்கள் இயேசுவின் ரத்தத்தினால அன்றைக்கு ராகாப் வீட்டை காப்பாற்றினது என்ன தெரியுங்களா? அது இயேசுவினுடைய ரத்தம். ஹalleluya. இஸ்ரவேல் ஜனங்கள் கோசேன் நாட்டிலே தங்கி இருந்த பொழுது அந்த சங்கார தூதன் வந்து அந்த ஜனங்களை அழித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே, அந்த இஸ்ரவேல் நாட்டில கோசேன் என்கிற பகுதியில அந்த சங்கார தூதன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த தலைச்சன் பிள்ளைகளை அழிக்காமல் விட்டது எது தெரியுங்களா? ஈசோப்பினாலே தோய்த்து எடுக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் வாசல்களிலே மேலையும் சைடுல 2 பக்கமும் பூசப்பட்டிருந்தது. அந்த 4 பிளேஸ் மேல அந்த லென்டல்லையும் சைடு 2 டோர் போஸ்ட்லயும் நீ பூசுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? மோசே கிட்ட சொல்லி ஜனங்கள் கிட்ட சொல்லுவாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க? மேல அந்த லென்டல்ல ஒரு பூசு, சைடுல லெஃப்ட்ல ஒண்ணு, ரைட்ல ஒண்ணு. சோ மேல பூசுறது கண்டிப்பா கீழே சொட்டும். சோ இந்த 4 பாயிண்டையும் நீங்க கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அங்க என்ன இருக்கு தெரியுங்களா? மேல லென்டல், கீழே விழுகும் ரைட், and left and right. இது ரெண்டும் ஜாயின் பண்ணி பாத்தீங்கன்னா அங்க நீங்க என்ன பார்க்கலாம்? சிலுவையை பார்க்கலாம். ஆமென். அந்த நாட்களில சிலுவை, அந்த ரத்தம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம், ஆமென், அந்த இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றினது. ராகாபினுடைய வாழ்க்கையில அந்த சிவப்பு நூல், அந்த சிவப்பு நூல் என்கிற ஒரு அடையாளம் அந்த ராகாபினுடைய வீட்டார் அனைவரையும் காப்பாற்றினது. இன்றைக்கு இயேசுவின் ரத்தமாகிய சிவப்பு நூல், இயேசுவின் ரத்தமாகிய அந்த ரத்த மார்க், அந்த மார்க் ஆஃப் த பிளட், அந்த ரத்தத்தின் குறி, அந்த சிம்பல் உங்களை காப்பாற்றும். ஆமென். உங்களை பாதுகாக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை
உயர்த்தும். ஆமென். எந்த சங்கார தூதனோ, எந்த மரணமோ, எந்த கிரியைகளோ, எந்த பிசாசுடைய செயல்களோ, எந்த காரியமோ, எந்த பில்லி சூனியமோ உங்களை அணுகாத இயேசுவின் நாமத்தினாலே. ஏனென்றால் சாதாரண ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கும் என்றால், சாதாரண ஒரு ஸ்கார்லட் ரோப், சாதாரண ஒரு சிவப்பு கயிறுக்கு அந்த மகிமை இருக்கும் என்று சொன்னார், இயேசுவின் ரத்தத்திற்கு அதை விட பல மடங்கு வல்லமை இருக்கும். தேவ பிள்ளைகளை, ஆமென். உங்க மேல இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது. ஆமென். The sign saved her. Amen. The red robe, the scarlet robe saved. அந்த சிவப்பு கயிறு அவளை காப்பாற்றினது. ஆமென். அதனால அந்த சிவப்பு கயிறு, தேவன் பெறனா நிறைய விஷயங்களை சொன்னார். ஆமென். நம்ம தேவன் மேல இருக்கிற அந்த என்னது ஒரு வெளிப்பாடு. Amen. The revelation. Amen. அநேக நேரங்களில பாருங்க, நம்ம ரெண்டு வார்த்தைகள், நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். பைபிள்ல இருக்கிறது லோகோஸ், ரேமா அப்படின்னு சொல்லுகிற ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லுவார்கள். லோகோஸ் அப்படின்னு சொன்னா எழுதப்பட்ட வார்த்தைகள், ரேமா அப்படின்னு சொன்னா சொல்லப்பட்ட, அதுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, ரேமா இஸ் a spoken word. I mean, சொல்லப்பட்ட, கூறப்பட்ட ஒரு வார்த்தை, வெளிப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. அநேக லோகோஸ் இருக்கிற நேரத்துல ஒரு ரேமா வரும் பாத்தீங்களா, அந்த ரேமா தான் ரெவலேஷன். அநேக வசனங்கள் நமக்கு தெரியும், ஆனா குறிப்பிட்ட நேரத்துல ஒரு வசனம் நம்ம அப்படியே அடிக்கும் பாத்தீங்களா, நம்மளை தாக்கும் பாத்தீங்களா, அதுதான் ரேமா. ஆமென். அந்த ரெவலேஷன். ஆமென். ராகாபுக்கு அந்த வெளிப்பாடு இருந்தது. என்ன வெளிப்பாடு? உங்களுடைய தேவன், இஸ்ரவேலின் தேவன் என்ன பண்ணுவாரு, இந்த தேசத்தை உங்கள் கையில ஒப்பு கொடுத்து விட்டார். ஆமென். Thank you. உடைக்கப்பட்ட வார்த்தை. ஆமென். ரேமா அப்படிங்கிறது இட் இஸ் a broken, உடைக்கப்பட்ட வார்த்தை. ஹalleluya. சோ இந்த ராகாபுக்கு அந்த ரேமா கிடைத்தது. ஆமென். என்னது ரேமா? தேவன் இந்த தேசத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இனி ஒண்ணும் பண்ண முடியாது, நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? ஆமென். அவ்வளவுதான் ராகாபுக்கு இருந்த ஒரே ஒரு விஷயம். அதே போல நம்ம மேல, நமக்கு ஆண்டவர் மேல இருக்கிற ஒரு வெளிப்பாடு மிகவும் அவசியமா இருக்கிறது. இரண்டாவது, அவள் நம்பிக்கையினால எடுத்து வைத்த ஒரு சின்ன முயற்சி, ஒரு ஸ்மால் ஸ்டெப், ஒரு சின்ன ஸ்டெப். மற்றவங்க பார்வையில பைத்தியக்காரத்தனமா இருக்கலாம், நோவாவை பார்க்கிறோம், எல்லாம் அநேக நபர்களை பார்க்கலாம். மற்றவர்களுக்கு என்ன பண்ணுவோம், அது ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு சின்ன விஷயமா இருக்கு, ஒரு சாதாரண ஒரு மூவ், a small move. Amen. இன்னைக்கு காலையில ஒரு ஊழியக்காரர் என்ன சொன்னார், அவர் ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் சொன்னார், நான் பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருந்தார் என்று சொன்னால், சொல்லுகிறேன், மிரக்கிள் எப்படி அப்படின்னு சொன்னா, இஸ் பிகாஸ் ஆஃப் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு, நான் மிரக்கிள் அப்படிங்கிறது, அற்புதம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, ஒரு சாதாரண மூவ்ல தான் நடக்கும், ஒரு சாதாரண அடி எடுத்து வைக்கிறதுல தான் அற்புதமே நடக்கும். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறது கஷ்டம். அற்புதம் செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அடி எடுத்து முன்னாடி வைக்கணும். We need to cross, we need to take a step, we must take a step. Amen. Hallelujah. Miracle happens when you move. Thank you. Miracle happens எப்பொழுது நீங்க நகரும் பொழுது என்ன நடக்கும்? மிராக்கிள் நடக்கும். ஆமென். ராகாப் அப்படிதான் நகர்ந்தா. என்ன நகர்ந்தா? அவன் நம்பிக்கையில அந்த ரோப்பு கீழே இறக்கி விட்டான். ஆமென். அவங்களை காப்பாற்றினா, அவங்களை இறக்கி விட்டா. ஆமென். ஒரு சாதாரண விஷயம் தான். ஒரு சாதாரண, அவங்க ஒருவேளை ஐயோ நான் போய் பேசிட்டேன் அப்படின்னு எல்லாம் நடிக்கல. மறைச்சு வச்சுட்டே போயிட்டாங்கன்னு சொல்லி போய் பேச அப்படியெல்லாம் இல்ல. அங்க ஒரு விசுவாசத்துல, தேவன் பேர்ல இருக்கிற வெளிப்பாட்டுல, விசுவாசத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை செய்தா அவள் காப்பாற்றப்பட்டாள். ராகாப் a harlot was saved. Rahab a harlot was secured. Amen. She was spared. கீழ்ப்படியாம இருக்கிற ஜனங்களோட ஒரு விபச்சாரி சேர்க்கப்படவில்லை. Hallelujah. Amen. இது ஒரு பெரிய விஷயங்க. Amen. மிகவும் ஷாக் தரக்கூடியது. அநேக வசனங்கள், இது ஒரு வசனம், இதை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஒவ்வொரு டைம் படிக்கும் போது, இது ஒரு டைம் படிக்கும் போது இல்ல, ஒவ்வொரு டைம் படிக்கும் போதும் Amen, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாருங்க. By faith Rahab the harlot did not perish. அவள் அழிந்து போகவில்லை. ஆமென். நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய், நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், யாரா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம், ஹைட்டா இருக்கலாம், குட்டையா இருக்கலாம், ஆமென், ஒல்லியா இருக்கலாம், குண்டா இருக்கலாம், நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். நீ தேவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறியா? ஆமென். நீ காப்பாற்றப்படுவா. இயேசுவை நம்பி இருக்கிறாயா? இயேசுவை நம்பி நீ வந்திருக்கிறாயா? நீ காப்பாற்றப்படும். you will not be perished. நீ அழிந்து போக மாட்டாய். உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார். ஆமென். காக்கைகளை பறவைகளை கவனித்து பாருங்கள். அவைகள் என்ன பண்றதுல, விதைக்கிறதுல, அறுக்கிறதுல, ஆனா அவைகளையே இவங்களை எல்லாம் ஆண்டவர் போஷிக்கிறார். ஒன்னும் பார்க்க மாட்டாரா? காரணம் என்ன தெரியுங்களா? நீ விசுவாசத்தினால எடுத்து வைக்கிற ஒரு அடி.
Amen. நம்பிக்கையினால எடுத்து வைக்கிற ஒரு a small move. Amen. A small step can make big miracles in your life. Amen. Hallelujah. Amen. இந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான பாஸ்டர்ஸ் அவர்களுக்கும் தேவன் ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல சமயத்திற்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூ பாஸ்டர் ஷத்ராக், தேங்க்யூ மை டியரஸ்ட் ஃப்ரெண்ட் பாஸ்டர் சாம்சன், அண்ட் தேங்க்யூ பாஸ்டர் ஐ திங்க் ஸ்டீவன்சன் இஸ் நேம் இஸ் சாம்சன் சொல்லியிருந்தார். இந்த துளிர் காஸ்பல் டிவியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய நாமத்தினால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஆண்டவர் பெரிய தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினத்துல நான் பாஸ்டர் சாம்சன் கிட்ட பேசிக் கொண்டிருக்கும் நிறைய காரியங்கள் என்னோட கூட பகிர்ந்து கொண்டார். அநேக தடைகளை தாண்டி, அநேக விஷயங்களை தாண்டி, அநேக அவமானங்களை தாண்டி, அநேக வார்த்தைகளை தாண்டி இதை நடத்திட்டு கொண்டு இது ஒரு சின்ன ஆரம்பமா இருக்கலாம். ஆனா பாஸ்டர் ஷத்ராக், I'm saying to you, ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். இந்த துளிர் காஸ்பல் டிவி இன்னும் ஆண்டவர் உயர்த்துவார். இது இன்னும் பெரிய லெவல்ல, அடுத்த லெவல்ல இது போகும், இன்னும் பெரிய லெவல்ல போகும். I mean God will provide. ஆண்டவர் செய்வார். நீங்க நம்பிக்கையோடு இந்த சின்ன ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைத்திருக்கிறீங்க பாத்தீங்களா, இது உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களை ஆசீர்வதிக்கும். Amen. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. Amen. God bless you. See you. Thank you, Pastor, for the opportunity. Thank you so much. Thank you, Pastor. இன்னைக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், ஆனா அந்த விசுவாசம் உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய ஒரு காரியத்தை, ஆரம்பம் அற்பம் ஆனா முடிவு சம்பூர்ணத்தை கட்டளையிடுவார். உண்மையிலே இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தை, பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை இன்னைக்கு எங்களை தட்டி எழுப்பி இருக்கு. அதனால வார்த்தை கொடுத்த உண்மையிலே ரொம்ப காலையில நல்ல ஒரு வார்த்தையை நாம் கேட்டோம். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை நாம் விதைக்க வேண்டும், நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவள் அந்த ராகாப் என்கிற அந்த ஸ்திரீ எதை நம்பினாள் என்று சொன்னால், நிச்சயமாய் நீங்கள் இந்த தேசத்தை ஆளுகை செய்வீர்கள் என்று சொல்லி நம்பினார். நீங்களும் நானும் நம்பணும். நிச்சயமாய் கர்த்தர் திரும்ப வருவார், நம்மை திரும்பவும் அவரோடு கூட சேர்த்துக் கொள்வார் என்று சொல்லி நாம் நம்பணும். நிச்சயமாய் ஆண்டவரை நாம் நம்பும் பொழுது அவர் நமக்கு அற்புதம் செய்கிறவரா இருக்கிறார். ஏன் யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ பேர் இந்த வேதத்துல இருக்கிறார்கள், அவங்களெல்லாம் இடம்பெற முடியாத ஒரு அந்த விசுவாச பட்டியலிலே இந்த அம்மா இடம் பெற்றிருக்கிறார்கள். காரணம், அந்த அம்மாவுடைய விசுவாசத்தின் அளவு அந்த அளவுக்கு இருந்தது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் உங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி கொள்ளுங்க. நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படி சகல பாவங்களையும் நீக்கி நம்ம சுத்திகரிக்குமோ அதே போல நிச்சயமா இந்த காலை வேளையில அவர் தாமே நம்முடைய எல்லா பாடுகள்ல இருந்து, நம்முடைய பிரச்சனையில இருந்து, போராட்டங்கள் வந்து நன்மை செய்கிற தேவனா இருப்பார். என்னுடைய நண்பர் பாஸ்டர் சாம் அவங்களுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து நீங்க எங்களோட கூட இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஜனங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் நான் உங்களை கொண்டு தேசத்துல பெரிய காரியங்களை செய்வாராக. அந்த ஸ்திரீக்கு இருந்த நம்பிக்கை இது நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா, நாமும் நம்முடைய குடும்பங்களையும் நம்மோடு கூட இருக்கிற ஜனங்களையும் நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தர் தாமே நாளை உங்களை ஆசிரிப்பாராக. இப்பொழுது ஒரு சில ஜெப குறிப்புகளுக்காய் நாம் ஜபிக்க போகிறோம். நம்முடைய தேசத்துல இருக்கிற அந்த கொரோனா வியாதிக்காக நாம் ஜபிக்க போகிறோம். இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றும்படியா இன்றைக்கு ஜனங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களுடைய எல்லா சூழ்நிலையும் ஆண்டவர் மாற்றும்படியாய், அவருடைய வாழ்க்கை அற்புதம் செய்யும்படியா, அந்த கொரோனா என்கிற அந்த வியாதி தேசத்தை விட்டு அகன்று போகும்படியா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அநேகர் மறுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மறுக்கிறதான அந்த விகிதம் குறையும்படியாய் நம்ம மத்திய சாத்திரா யாரோ இதற்காக ஜபிப்பார்கள். கிருபையை நேசித்து வழி நடத்துகிறான் தகப்பனே. இந்த நாளில அருமையான பாசத்துக்கு கொரோனாவில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஒரு விஷயம் நாங்கள் சிப்பிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நிலமா ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்கள் ஒரு விஷயம் எங்க தேசத்துல மனம் இறங்க முடியாது சிப்பிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்துல அப்பா இருக்கிற எல்லா சிறையிருப்பும் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, தேசத்துல ஒரு இளைப்பாறுதல தெய்வம் கட்டளையிடுங்க ஆண்டவரே. எல்லா அப்பா வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, வறுமைகள் மாறட்டும், தரித்திரம் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தினால அப்பா இந்த நாட்கள்ல அப்பா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு குடும்பத்தாருக்கு அச்சிபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து என் தெய்வம் வழிநடத்தபடி அச்சிபிக்கிறான். அநேக ஊழியக்காரர்கள் இன்னைக்கு மரித்து போயிருக்கிறாங்க. அநேக ஊழியக்காரர்கள் பாதிக்கப்பட்ட நிலைமை.
அநேக ஊழியக்காரர்கள் மன அழுத்தத்தோடு இருக்கிறாங்க. அப்பா இப்பொழுது எல்லா மன அழுத்தத்துல இருந்து, அந்த வியாதியின் படுக்கையில இருந்து என் தெய்வம் மாற்றி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்னைக்கு ராகாப்பு அப்ப வேசியை குறித்ததான அப்ப ஒரு சின்ன வெளிப்பாடு தான் ஆண்டவரே. அப்ப எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீ. அது போல ஒவ்வொருத்தருக்குள்ள அந்த விசுவாச அப்பா பட்டியல் இன்னும் அதிகரிக்க என் தெய்வம் கிருபை செய்யுங்க. அனுகிரகம் பாராட்டுங்க, தயவு பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்ப எங்க தேசத்துல ஒரு இளைப்பாறுதல கட்டளைக்கா நன்றி. அப்ப ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுத்ததுக்கா நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய கரங்களில எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பெருமையாக எல்லா துதிகான மகிமை உமக்கு மட்டும் செலுத்துகிறோம். தரை மட்டும் தாழ்த்துகிறோம். இப்ப இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென், ஆமென், ஆமென். நல்லா கவனிங்க. சின்ன ஒரு வெளிப்பாடு உடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். அப்ப அந்த சின்ன வெளிப்பாடு தேவ சமூகத்துல இந்த நாட்கள்ல அதிகமா தேவ சமூகத்துல காத்திருங்கள். அதிகமா வேதத்தை தியானிங்கள், வேதத்தை வாசியுங்கள். நிச்சயமாய் நீங்கள் காத்திருக்கிற ஒவ்வொரு நாட்களும் ஒரு பொன்னான நேரமாய் மாறும். தேவனோடு காத்திருக்கிற நாட்கள் அது குறைவாகவே போகாது. அது உங்களை இன்னும் தேவனுக்குள்ளாய் எழுப்புதலுக்குள்ளாய் தேவனுடைய காரியங்களுக்குள்ளாய் உங்களை கொண்டு போகும். இப்பொழுதும் இந்த நாட்கள்ல ஜனங்கள் அதிகமாய் ஜெபிக்கும்படியாய், அதிகமாய் வேதம் வாசிக்கும்படியாய், தேவையில்லாத காரியங்களுக்குள்ள அந்த லாக்டவுன்ல போயிடாதபடிக்கு கர்த்தர் இன்னும் அவங்களை வேதத்துக்குள்ளாய், ஜெபத்திற்குள்ளாய், ஆவியாவுடைய வழிநடத்துக்குள்ளாய், வருகிற எழுப்புதலுக்கு அவளை ஆயத்தப்படுத்தத்தக்கதாய் கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை நம்முடைய விசுவாச மக்களுடைய வாழ்க்கை செய்யும்படி விசுவாசிகள் சோர்ந்து போயிடக்கூடாது. சோர்ந்து போகாதபடிக்கு, ஊழியர்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, விசுவாசி சோர்ந்து போகாதபடிக்கு, அவருடைய வாழ்க்கையில தேவன் தாமே நன்மையில செய்யும்படிக்கு நிச்சயமா எழுப்பலுக்கு அவளை பயன்படுத்தத்தக்கதாய் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடும்படிக்கு நம்ம இருக்க பாஸ்டர் சாம் அவர்கள் இதற்காக ஜெபிப்பார்கள். தேங்க்யூ லார்ட். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல காலை வேலைக்காய் நன்றி. நீர் நல்லவர், நீர் பெரியவர். ஆண்டவரே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொரு தகப்பனை கொடுக்கப்பட்ட ஆண்டவரே ஜெப குறிப்பாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியரையும் ஆண்டவரே தகப்பனே எல்லா பிள்ளைகளையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறேன். ஆண்டவரே, உங்களுடைய தகப்பனே உங்க ரத்தமும் உங்க தகப்பனே உங்க நாமமும் ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஒரு தகப்பனே ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் நீ தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்வீங்க, அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ளவர். நீ சொல்லுவீர், அதை நிச்சயமாய் செய்வீர். நீ சொல்லி செய்யாமல் போக மாட்டீர் ஆண்டவரே. நிச்சயமாய் நீ செய்து முடிப்பீர் ஆண்டவரே. எங்களை பிள்ளைகளை காப்பாற்றுவீர், பலனை கொடுப்பீர். சோர்ந்து போயிருக்கிற எல்லாரையும் ஆண்டவரே நீர் பலப்படுத்துகிறவர், நீர் சுகப்படுத்துகிறவர், நீர் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர் ஆண்டவரே. நீர் நன்மைகளை செய்கிறவர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அன்றியும் அவர் பேரில் நம்பிக்கை அன்பு வைத்திருக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. நன்மைகளையே செய்கிறவர், அற்புதங்களையே செய்கிறவர் நீர் தகப்பனே. எங்க தேவன் எங்களுக்கு கேடு கொடுக்கிறவர் அல்ல, கெடுதலை கொடுக்கிறவர் அல்ல. ஒவ்வொரு ஊழியரையும் தொடுங்க, குடும்பத்தை தொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த டிஃபிகல்ட் டைம்ஸ்ல, கடினமான சூழ்நிலைகள்ல யூ ஆர் அவர் ப்ரொவைடர் லார்ட். நீங்க தான் எங்களுடைய ஜெகோவா ஜாயிரா, யெகோவா ஈரேவா இருக்கிறீர். நீர் தான் எங்களுக்கு பார்த்து கொள்ளுகிறவர், எங்களை உபசரிக்கிறவர் அப்பா. எஸ் லார்ட், உங்க நாமம் உங்களுடைய குமாரனுடைய தியாகத்தினாலே தகப்பனே ராஜா ஊழியர்களையும் எல்லா பிள்ளைகளையும் நீ தொட்டு ஆசீர்வதித்து சுகத்தை கொடுத்து வழி நடத்துவீராக தகப்பனே. அப்படி செய்ய போறதற்காக நன்றி, மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென், ஆமென், ஆமென். பிரைஸ் தி லார்ட். மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்ம மத்தியில் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட பாஸ்டர் சாம் ஐயா அவர்களுக்காக, சகோதரி ஏஞ்சலின் அவங்களுக்காக, அவருடைய கொடுத்த பெண் குழந்தைக்காக, ஊழியங்களுக்காக கர்த்தர் இன்னும் அவங்களை தேசங்களிலே ராஜ்யங்களை பயன்படுத்தும்படியா இன்னும் வரப்போகிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களின் வாரங்களில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில 6:30 மணி முதல் 7:30 மணி வரை நம்ம நிகழ்ச்சியில தினம் இணைகிற ஒவ்வொரு ஊழியர்களும் வைத்து சாத்திரகையாவை ஜெபித்து இந்த அனுதினம் மேசும் பார்த்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வார்கள். கிருபையா நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, அருமையான அப்பா பாஸ்டர் சாம் பாஸ்டருக்கு ஆட்சி வைக்கிறேன், அவங்க குடும்பங்களுக்கு ஆட்சி வைக்கிறேன். இசப்பா கொடுக்கப்பட்ட பிள்ளைக்கு ஆட்சி வைக்கிறோம். இந்த நாட்கள்ல விசேஷமா அவங்க குடும்பத்தை பாதுகாத்து என் தெய்வம் வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா இந்த நாட்கள்ல விசேஷமா அவங்கள பாசோதரி இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படி நீ முன் குறித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை அநேக ஆயிரங்களுக்கு அப்பா இது ஆஸ்வதிக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருக்குள்ள ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தினால அவங்க குடும்பத்தை இன்னும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா வரங்களால வல்லமையினால அப்பா நீர் எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா முழு குடும்பத்தை வேலையை எடுத்து பாதுகாத்து என் தெய்வம் வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். விசேஷமா எங்களோடு கூட இணைந்திருக்கிற அருமையான பாஸ்டர் அப்பா சாம்சன் பாஸ்டர் ஜெபிக்கிறோம். அவர்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
ஐசப்பா ஸ்டீபன்ஸ் பாஸ்டுக்கா அப்பா ஜெபிக்கிறோம், அவங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க இன்னுமாய் அப்பா. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அப்பா இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிற, ஆராதனை நடத்துகிற, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற, செபத்தை நடத்துகிற அப்பா ஒவ்வொரு ஊழியர்களையும் அப்பா நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் குடும்பங்களை பாதுகாத்து தெய்வம் வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய கரங்களில எங்களை முற்றிலுமாய் முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கு மட்டும் செலுத்துகிறோம். பெரிய இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என்று சொல்லுவோம், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் சமாதானம் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட பாஸ்டர் சாமோட குடும்பத்தோடும் நாளை நிகழ்ச்சியை பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கிறிஸ்துவின் வரி வரியந்தும் தங்கி தாபித்து அவளை பாதுகாப்பதாக. ஆமென். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நிச்சயமா இந்த துளி காஸ்பல் டிவியோடு இணைந்திருங்கள். உங்க நண்பர்களுக்கு உறவினருக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். தேவன் தாமே இதுல வருகிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் பலியும் பலிபிடமும் மெய்ப்படும் மந்தையும் ஜெபமும் அதன் நன்மையும் இப்படி அநேக நிகழ்ச்சிகள் வருகிறது. நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ள விரும்புவீர்களானால் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஜெப குறிப்பை அனுப்பித்தார்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. May God bless you. ஆமென்.